Key cutting machine Yeah. in Sydney, Australia. This is a very nice place in Blacktown, right opposite to Blacktown station. He do a good service and very quickly fixed everything. Even your shoes can be repaired. A very nice place. Reasonably good charge as well. Thank you. It just was very quick. This is my motorbike key. I want to make a spare one. He done a good job within 5 minutes. It's done. It's very good. See, it's a lot of keys there, like old keys. You can make old keys also. And shoe repairs also can be done. These machines are very, tools are very nice, old method. No. My mistake. So that's no good. That's gone. பார்த்தீங்களா நல்ல வடிவாக இருக்குல்ல. It's no nice, very nice place. See shoes, we can do the shoe repair as well. நேரம் 8:30 காலை நேரம். இந்த நேரத்தில் நம்ம இதை செய்துட்டு போகணும் பார்த்தேன். Its location is right next to Blacktown station. Just come in. It's called Jim Simpson Lane, right? So there are some Indian street food as well. So these are the business hours. Monday 8:30 start. 8:30 to 3 p.m. So all type of keys like vehicle, car, motorbike, and house keys. So see the old type keys இங்கே இருக்கு. முந்தி பழைய வீடுகளுக்கு போடுற கீ. That one also can be cut here. நல்ல வடிவ எந்த ஒரு மிஷினை பாருங்க, நல்ல வடிவான ஒரு மிஷின். See very nice singer machine. சிங்கர் மிஷினில் திருத்தக்கூடிய மாதிரி இந்த கிளாம்ப் பண்ணுற இது பாருங்கள், நல்ல வடிவாக இருக்குது. இது ஷூ ரிப்பேர்ஸ், வெரி நைஸ் டூ. எல்லா வகையான லாக்ஸுக்கும் கீ கட் பண்ணி கொடுக்குறார். இந்த ஷூன்ற இந்த பொட்டம் திருத்துறது உங்களோட ஷூ தேஞ்சு போச்சுன்னா சோலில் வந்து இதை கொண்டு வந்து போடலாம். நிறைய வேலை, எல்லா வேலையும் இப்படியே நான் சின்ன சின்ன வேலைகள். இப்போ இந்த இது கீ வந்து நான் இந்த டாட்டர் இந்த கார் கீ ஒன்று கொடுத்துருக்குறேன். அதுவும் ரிப்பேர் பண்ணலாம். That can be repaired as well. So a lot of services. See this tool, very nice. நாங்கள் முந்தி பார்த்துருப்போம் என்ன செருப்பு தைக்கிற கடைகள் மாதிரி. இட்ஸ் டூயிங் வெரி வெரி நல்ல ஒரு அழகாக செய்து கொடுக்குறார். He is comparing now. Thank you very much. That one, Yep. you come back half an hour. Okay. You want to pay now or later with that one? No, later. Okay. Yep, I will come back maybe 10 o'clock or something.
10 or 12 o'clock. I work here. All right. Right. Yeah. I'll come back later. Yeah. Okay? Yeah. Thank you very much. See, there's a Honda key. He's going to repair that one for me. Any type of work, see, it's very good. Thank you very much. Really appreciate it. Thanks very much. See, right next to this station is very see, அங்கே பாருங்கள் இந்தியன் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் இருக்குது. மிகவும் அழகான ஒரு காலநிலை என்று இன்று காலை நான் வரும்பொழுது இந்த கீஸ் எல்லாத்தையும் இருக்கா ஸ்பேர் கீ அடிக்கிறது, மற்றது கீ ரிப்பேர்ஸ், ஸ்பெஷலி എൻ്റെ மோட்டர் பைக் கீ கொண்டு இங்கே மாறி வச்சுட்டேன். அப்போ அது ஒரு $5 ஒன்றும் ஒரு கீ எல்லாம் அடிச்சிருக்கு. தேடுற வேலை இல்லை. இந்த கீக்கும் அடிக்கலாம். கார் கீயும் வேற கொடுத்தா சேர் வேணும். சில இடங்களில் பார்த்தா கார் கீ சரியான கம்பெனியில் போய் கேட்டால் they are charging $250 or something like that. But in this place they charge only $5 or $15, $10, something like that. Why not? Okay? ஓகே உறவுகளே, நண்பர்களே, இன்று இந்த திடீரென்று ஒரு பதிவு ஒன்று போட்டுக்கிறேன். ஐ ஹோப் யூ என்ஜாய் திஸ் ஒன். பாருங்கள், ரசியுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. பிறகு நான் இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இது நான் நேமாக சாப்பிட்ற ஒரு இந்த கடை, என்ன பேர், பிலிப்பினோ கடை உண்டு. இங்கே வந்து ஒரு அழகு என்னென்றால் இந்த இடத்த நீங்கள் 40 காட்டின முதல் இந்தியன் கடை இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஃபிலிப்பினோ, அதுக்கு பக்கத்தில் சைனீஸ் கடை, இங்கே இன்னும் ஒரு ஃபிலிப்பினோ கடை இருக்குது. இதில் நல்ல சாப்பாடு இருக்குது. எல்லா விதமான இங்கே நல்ல கருவாட்டு பொரியல், எல்லா விதமான சாப்பாடையும் ஒரே இடத்துலையே பெற்றுக்கொள்ளலாம். ஒரே இடத்துல பக்கத்தில் இங்கே இது நல்ல ஒரு கடை உண்டு. இதுக்கு ஒரு நல்ல கடை இருக்குது, ஸ்மால், நல்ல ஒரு அழகான கடை ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இங்கே வீடற்றவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பினம். அவைகள் வந்து ரோட்டில் போகிறாக்களுக்கு அவர் காசுகள் வாங்கி கொண்டு தெரியாது அப்படியான இது. மீண்டும் நான் உங்களை நான் படமையாக காலமையில் வந்து ஒரு பன் சாப்பிடலாம் விருப்பமாண்டா. நான் பிறகு உங்களை சந்திக்கிறேன், இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து வணக்கத்தை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் என் உறவுகளே. பிளாக் டவுன் ஸ்டேஷனுக்கு முன்னால் உள்ள ஆப்போசிட் பிளாக் டவுன் ஸ்டேஷன், வெரி நைஸ் பேக்கரி. see the different varieties of buns இருக்குது. லாங் ஜான் என்ற ஒரு சாமான், நல்ல ஒரு பன் உண்டு. அதுக்கு மேலே ஸ்பானிஷ் பிரெட், ஹேம் அண்ட் சீஸ் ரோல் ஒன்று பாருங்க, மிகவும் அழகாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டும், ஒவ்வொரு நாளைக்கு ட்ரை பண்ண நல்லாயிருக்கும். ஆனால் உடம்பை பார்த்து சாப்பிட வேணும். வெனிலா பியனோ, அதுவும் நல்லாயிருக்கு. வெனிலா பியனோ, ஜூபி மெனோ, மிகவும் அழகாக வெரி நைஸ் இருக்குது. ஆனால் உள்ளுக்கு பியூட்டி என்னென்னா, இதை உள்ளுக்கு வந்து சுட செய்து கொண்டு இருக்கு நம்ம. அதான் இதில் உள்ள இன்னும் ஒரு பியூட்டி. வெரி நைஸ். they prepare fresh and sell it to public. இது பாருங்க, இதுக்குள்ளே கபடில் வச்சுக்கணும். இங்கால பிறகு மில்க் சாஃப்ட் பிரெட் வந்து லவ் வந்து வச்சுக்கணும், $5. அது ஒரு நல்ல ஸ்வீட் பன். இது இருக்கிற இடம் வந்து அந்த ஆப்போசிட்டாக அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு வெரி நைஸ். அதுதான் இங்கே உள்ள ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அது மல்டிகல்ச்சரல் ஃபுட்டை வந்து ஒரு இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பாயும் இருக்குது.
சீஸ் பீக்கன் பை இருக்குது. ஓகே, தேங்க்யூ வெரி மச், ரியலி அப்ரிஷியேட்டட். டேக் கேர், பை பாய்.